ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம அத்தியாயம் 2 பார்க்கிறோம். பகவத்கீதையோட சுருக்கம், கீதையோட சாரம் பார்க்கிறோம். 11வது பாடம் வரைக்கும் சின்ன ஒரு கண்ணோட்டை பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி அழகர் உண்டாரு அதுவரைக்கும் கதாதார கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஸ்ரீராம ஸ்ரீராம ராம. முக்கியமான இடத்துல இருக்கிறோம். பார்ப்போம். நம்ம எப்போ யூடியூப்ல பார்க்குறோம். ஏன்னா இந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம். அதாவது ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா இந்த உலகத்துல பகவான் இந்த படம் மூலியமாக 12வது பதம் படிக்கிறீங்களா மக்களுக்கு? நான் படிக்கணுமா? படிக்கிறேன் பிரபுஜி. படிக்கிறேன். நத்வேவாஹம் சாதுநாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ ந சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயதமஹ பரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதுல என்ன சொல்ல வர பாத்தீங்கன்னா, நானும் நீ மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை, எதிர்காலத்திலும் நம்ம எவரும் இல்லாமல் இருக்க போவதும். இப்போ இது 11வது பாடத்துல இருந்து பகவான் இந்த சாந்தி தத்துவம் மூலமாக ஆத்ம தத்துவத்தை நம்ம ரொம்ப அழகா இதுல என்ன சொல்ல வர பாருன்னா, அறிவாளி கூட பேசும் சிவை சமயத்து கவலைப்பட வேண்டிய இது கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு எனக்கு கவலைப்படுறாரு. ஆனா இந்த பதத்துல நீ நானும் மன்னர்களோ சரி யாரா இருந்தாலுமே இல்லாமல் இருந்த காலம் எதுவுமே இல்லைங்கிற. இப்ப நமக்கு பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இப்பதான் நம்ம ஒரு தாய் தந்தருக்கு மகனாக மகளாக பிறந்திருக்கோம். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா ஆதி அந்தத்திலிருந்து நாம் இருக்கிறோம். அதாவது பகவான் எப்போ அந்த சராசரங்களை படைச்சாரோ அப்போ நாம் இருக்கோம். ஆனா ஏதோ ஒரு உருவத்துல நாம ஏதோ ஒரு உடல்ல நம்ம சார்ந்திருக்கோம். சரிங்களா? இப்போ திரும்ப நாமும் இதே இடத்துல நம்ம திரும்பி திறக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த பந்தப்பட்ட வாழ்க்கையில நம்ம அந்த உடலால சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதுனாலதான் நாம திரும்ப இந்த இடத்துல இருக்கோம். முழுமையா நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த உடலை நம்ம இந்த உடலை விட்டு போயிடும். ஆத்மா திரும்ப இந்த உடலுக்கு வராது. இந்த உடல்னா இந்த உடல் கிடையாது, பௌதிகமான உடல், ஏதோ ஒரு உடல் கிடையாது. அதுதான் பகவான் இங்க சொல்றாரு, நான் மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் மிகவும் இல்லை. அப்ப ஏதோ ஒரு ஜீவராசி உடல்ல நாம் இருப்போம். ஏதாவது ஜீவர்கள் புழுவா இருக்கும், பூச்சா இருக்கும், ஏதோ மரமா இருக்கும், மனுஷனா இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். இல்லாம கிடையாது. அதே மாதிரி நாம இல்லாமல் இருந்த காலமும் கிடையாதுன்ற. அப்ப இல்லாமல் இருந்த காலம் இல்லைன்னு சொல்றது பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகள் தான். ஆனா இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல நம்ம ஈடுபாடா இருக்கும்போது கண்டிப்பாக இந்த லோகத்தை நம்ம கண்டிப்பா நம்ம இருக்க போறோம். ஏன்னா ஆத்ம தத்துவத்தை உணர்ந்த பிறகு நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போது இந்த பௌதிக உடல் நம்ம குறிச்சு தேவைப்படாது. அதுக்கு 2 விதமான செயல்பாடுகள். இதோட பார்வை என்ன, அடுத்த பதத்து மூலியமா அது ஒண்ணு விரிவா பார்க்கலாம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்க இந்த பதம் மூலியமா பாருங்கன்னா, தனித்தன்மை எப்பொழுதுமே நிறுத்தப்படுவது. நம்ம இப்போது பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல இருக்கிறோம், ஒரு ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது பாத்தீங்கன்னா நல்ல மார்க் செய்து நல்ல ஒரு கொஸ்டின் போது பாத்தீங்கன்னா ஒரு தனியா தெரியணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல முழுமையா ஈடுபட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய உடம்புல ஒரு தேஜஸ் இருக்கு, நல்ல ஒரு பிரைட்னஸ் இருப்பாங்க, ஒரு எப்பவுமே ஒரு ஹாப்பினஸ் இருப்பாங்க. அப்படியே ஒரு எந்த ஒரு கவலையும் இருக்காது ஆன்மீக சம்பந்தப்பட்ட. அதே பௌதிகவாதிகளுக்கு பிரச்சனை தான், இந்த பிரச்சனையிலே சிந்திச்சே இருப்பாங்க. இது ஒரு பிரச்சனை, இந்த ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இது பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த பிரச்சனை பற்றும் ஏதாவது ஒரு நோய் வந்துதான். அதே ஆன்மீகவாதிகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் இருக்காது, எதை பத்தி கவலைப்பட. ஏன்னா அவங்க முழுமையா பகவான் கிட்ட
நடந்துட்டாங்க. அப்ப நம்ம எது முக்கியம் பாருங்க, பௌதிகவாதி முக்கியமா ஆன்மீகவாதி முக்கியமா பாருங்க. ஆனா பௌதிகவாதியும் ஆன்மீகவாதியும் கலந்து இருக்கலாம் பாருங்க, கருமி. ஆனா அதுவும் உத்தமமான செயல் தான். அந்த செயலை செய்யும் போது அவன் என்ன வந்தோம்னா கர்ம யோகியா செயல்படுறான். கருமியா இருந்துதான் கர்ம யோகியா போகும். அது கர்மகாண்டத்துல நம்ம அடுத்த அத்தியாயத்துல அதான் படிக்கிறோம். கர்ம மூலியமா அதை படிக்கிறோம். அப்ப நிச்சயமான ஆன்மீக ஆத்மா. மூன்றாவது தவறான கண்ணோட்டத்தை முக்கியமிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருமைவாதம் பற்றி கருத்து பகவானுக்கு உறுதி. இப்போ ஆன்மீகம், ஆத்மான்றது ஆன்மீகமானது. இப்ப அதை பத்தி கொஞ்சம் விரிவா படிக்கும். இரண்டாவது, இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானது, பஞ்சபூதங்களான உடல், அழியக்கூடிய உடல். நம்ம எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம தைரியத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் இயங்கு. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல இருக்கும். சீக்கிரமா எமோஷன் ஆகும், சீக்கிரமா டென்ஷன் ஆகும், சீக்கிரமா டக்குனு கோவப்படுவோம், சீக்கிரமா சாந்தமாயிடுவோம். இந்த மாதிரி டக்குன்னு இந்த உடல் மாற்றம் வச்சுட்டு ஏன்னா இது பௌதிகம். ஆனா இதுக்குள்ள இன்னொரு உடல் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சூட்சும உடல். இது சூதல உடல், பஞ்சபூதங்களான உடல் சூட்சும உடல். இது சூதல உடல், கண்ணுக்கு தெரிகிற உடல், பஞ்சபூதங்களான உடல். சூட்சும உடல் ஒன்று இருக்கு, அது கண்ணுக்கு தெரியாது. இன்னொரு உடல் ஒன்று இருக்கு, கண்ணுக்கு தெரியாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம். இப்ப இந்த பஞ்சபூதங்களானது 5, இந்த சூட்சும உடல் 3, ரெண்டுமே சேர்த்துல 8. இந்த 8மே வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி, அதாவது பகவானுடைய தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படும். இந்த உடல் சம்பந்தப்பட்டது. இது பௌதிகமான உடல் இல்லைங்களா? இது இல்லாம உள்ள இருக்கிற நம்ம உயிர் சொல்லுவோம் ஆத்மா, ஜீவாத்மா. உள்ள இருக்கிற ஜீவாத்மா அது என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய உட்புற சக்தி. இந்த உடல் வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி. உள்ள இருக்கிற உயிருக்கு ஆத்மா, ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா வந்து பகவானுடைய உட்புற சக்தி. அப்போ அது வந்து பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தின்னு சொல்றோம். உள்ள இருக்கிற ஆத்மா வந்து யோகமாயா. இந்த உடல் வந்து மகாமாயா சக்தின்னு சொல்றோம். இப்ப ரெண்டுமே டிஃபரெண்ட் பாருங்க. ஆனா ரெண்டுமே எங்கிருந்து வந்தது? பகவான் கிட்ட தான் வந்தது. ரெண்டுமே பகவான் கிட்ட தான். உடலும் அங்கிருந்தா வந்தது. இந்த உள்ள இருக்கிற ஜீவாத்மாவும் பகவான் தான். இது ரெண்டுத்துக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் அழியக்கூடியது, உள்ள இருக்கிற ஆத்மா நிச்சயமா அது அழிவே இருக்காது. அதுதான் பகவான் இந்த பாத்திர. இந்த உடல் தான் அழியுமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாக்கு அழிவு இல்லை. நீ இப்ப பிறக்கிற, அதுக்கப்புறமா பிறப்ப, இதுக்கு முன்னாடியும் பிறந்திருக்கிறன்னு. நீ நானும் பல வருடங்களும் நம்ம இருந்துட்டு இருக்கோம், இப்போ இருக்கிறோம், நாளைக்கு இருக்கும், முன்னாடி இருக்கோம். அது எதை பத்தி சொல்றாருன்னா ஆத்ம பத்தி சொல்றாரு. அப்போ இந்த உடல் வந்து அழியக்கூடிய உடல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து ஒரு நிலையானது இல்லைன்னு தெரிஞ்சிட்டோம் இல்லைங்களா? அப்போ உள்ள இருக்கிற ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமானது, அது அழிவற்றது. உடல் தான் அழியுமே தவிர ஆத்மா அழிவு கிடையாது. அப்போ இந்த உடல் அழிஞ்ச பிறகு என்ன ஆகும்? ஆத்மா இருக்கு எங்க போகும்? நாம என்ன பாவம் பண்ணோமோ அது பேசாம அந்த லோகத்தில் வச்சு இப்ப ஆத்மா வெளியே போயிடும். அப்ப இந்த உடல் என்ன ஆகும் பாருங்க. ஒண்ணு மண்ணுக்கு போகும், பூமி மாதா எடுத்துப்பான், இல்லைன்னா கங்கா தாயை எடுத்துப்பான், நீருக்கு போகும், இல்லைன்னா அக்னி பகவான் இந்த உடல் அகத்துக்காக இல்லைங்களா? இப்ப இது இந்த சூழல உடல் சூட்சம் உடல், கண்ணுக்கு தெரியாத உடல் ஒன்று இந்த பொய், அகங்காரம், மனம், புத்தி, இந்த மூணுமே அது அழியாது. அதுவும் அழியக்கூடியதுதான், அதுவும் அழியக்கூடியதுதான். ஏன்னா அது அவ்வளவு சீக்கிரம் அழியாது. காரணம் என்னன்னா அதுக்கு நாம தான். இந்த பௌதிக உடலை விட்டு ஆத்மா போன பிறகு ஆட்டோமேட்டிக்கா இந்த உடல் அழிஞ்சிரும். ஆனா கண்ணுக்கு தெரியாத சீக்கிரம் உடல் அது அவ்வளவு சீக்கிரம் அழியாது. அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம தான். நாம தான் அந்த உடல் அழிக்க முடியும். அது பகவானே நினைச்சாலும் அழிக்க முடியாது, யார் நினைச்சாலும் அழிக்க முடியாது, நாம நினைச்சாலும்.
என்னன்னு பாத்தீங்கன்னா அது எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயலால, நம்மளுடைய புத்தியால, நம்மளோட உடலால தான் அதை அழிக்கணும். எப்படி அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொய் அகங்காரம் மனம் புத்தி வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு உடல் அது இருக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டோம் அதை அழிக்க முடியாது என்று யாராலுமே முடியாது. யார் அழிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா நாம தான் அழிக்க முடியும். இது அப்பாவோ அண்ணனோ தம்பியோ பகவானோ தேவர்களோ யாராலும் முடியாது, நாம தான் அழிக்க முடியும். இதுக்கு ஒரு இது அழிக்கணும். எப்படி அழிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம. அதுதான் பகவான் என்ன பண்றாருன்னா, ஆன்மீகம் மயமானது ஆத்மா. அப்ப அந்த ஆத்மா வந்து ரூபத்துலதான் நாம இந்த சூட்சம உடலை அழிக்க முடியும். அப்ப ஆத்மாவுடைய பண்பு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆத்மாவுடைய பண்பு என்ன, அதோட செயல்பாடு என்ன, அதை தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நேரம் பௌதிக உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும், சூட்சம உடல் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஆத்மாவுடைய ஒரு செயல் என்ன, அதோட பண்பு என்ன பார்த்தோம். ஆத்மாவுடைய செயல் வந்து பகவானை நினைச்சிட்டு பகவான் நினைச்சிட்டு அது சச்சிதானந்தமா செயல்படும். அது எப்படி சொல்லுவாங்க, மனசாட்சியோ நடக்கும். மனசாட்சியோ நடந்தா குறைஞ்சு மனசு காய் போயிட்டு தான் இருக்க மனசு ஒரு நிலையாமல் கிடையாது. ஆத்மா கிடையாது. ஆன்மீக சம்பந்தப்பட்டது பகவானுடைய சக்தி. பகவான் பற்றிதான் நினைச்சிருக்கோம். பகவானுக்கு சேவ மனப்பான்மையோட இருக்கும் ஆத்மா. அதன் மூலியமா நாம செயல்பட்டாதான் இந்த சூட்சம உடலை அழிக்கணும். கண்ணுக்கு தெரியாத உடலை பகவானுக்கு நாம தொண்டு செய்யணும். பகவானுக்கு பாராயணம் பண்ணணும். பகவானுக்கு நாம தேவ மனப்பான்மையோடு இருந்தாதான் இந்த 6 விதமான பக்தியை பகவானுக்கு கொடுத்தாரு. நவவித பக்தி எப்படி பிரசாத மகாராஜ் எவ்வளவு அற்புதமா செஞ்சாரோ அது செய்ய அப்படின்னு பாகவதத்துல அது மாதிரி நாமும் நம்ம பக்தி கொடுக்கணும். எது பக்தி பார்த்தீங்கன்னா ஆன்மீக பக்தி கொடுக்கலாம், சாதனா பக்தி வச்சுக்கலாம், காம கரும யோகத்தை பண்ணலாம், கதாம கரும யோகத்தை பக்தி யோகத்துல பண்ணலாம், தியாக யோகத்துல ஏதாவது ஒரு பக்தியை பகவானுக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கலாம். அந்த சூட்சம் உடலை அழிக்க முடியும். அப்ப சூட்சம் உடலை அழிஞ்சிச்சுன்னா அப்ப நம்ம எங்க போக தெரியுமா, வெறும் ஆத்மா பற்றி. அப்ப ஆத்மா எங்க போகும், பகவானுடைய வைகுண்டம் போவோம். நம்முடைய சொந்த இருப்பிடம் அது, நம்மளுடைய சொந்த இடம் அது. நாம அங்கிருந்தா வந்தோம், திரும்பவும் நம்ம அங்கதான் போறோம். சரிங்களா? அப்போ சூட்சம் உடலை நம்ம அழிக்கல அப்படின்னா, பகவானுக்கு நாம முழு நேரம் பக்தி கொடுக்கலன்னா, அப்போ இந்த வாழ்நாள்ல நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அதுக்கு ஏற்ற உடல் நம்ம இது பகவானோ தேவர்களோ அம்மாவோ தந்தையோ தாயோ சாமி யாராலும் அதே பண்றது. அது யாரு பண்ண முடியும், நாம தான் பண்ண முடியும். நாம செய்கிற பாவம் நம்மளதான் வந்து சேரும், நாம செய்கிற புண்ணியம் நம்மளதான் வந்து சேரும். நாம செய்கிற பாவத்தினால பிள்ளைகளுக்கு போவோம், மனைவிக்கு போவோம், கணவனுக்கு போவோம், அதெல்லாம் கிடையாது. அவன் செய்கிற பாவத்தை அவன் அனுபவிச்சுதான். பிள்ளைகள் வந்து பிள்ளைனால நமக்கு நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது நம்மளுடைய கர்மா. அந்த பிள்ளை போன பிறவில நாம செஞ்ச பாவம் அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளை அந்த ஆத்மாக்கு நம்ம செஞ்ச பாவம் நமக்கு பிள்ளையா பிறந்து நமக்கு சொல்ல கொடுத்து. நான் சொன்னேன் புராணங்களை சொல்லப்பட்டு இதெல்லாம் ஒண்ணு விரிவா படிக்கலாம், விரிவா படிச்சுக்கிறோம். இப்போ ஆத்ம தத்துவத்தை நம்ம குறிப்பிட்டோம், ஒரு சின்ன விஷயமா நம்ம குறிப்பிட்டோம். அப்போ இந்த சூட்சம உடலை அழிக்கணும்னா பகவானுக்கு ஹரிபக்தி கொடுத்தாதான் நமக்கு அந்த உடலை அழிக்கும். அதுதான் பகவான் என்ன சொல்றாருன்னா, ஆன்மீகத்தை ஈடுபாடு. ஆன்மீகம்னா ஆத்மா. அது பகவான் சொல்றாரு, ஒண்ணு ஆன்மீகம் இல்லைன்னா இயற்கை நம்ம அதை அனுபவிக்கிறோம்னு வச்சுக்கலாம். அப்ப பௌதிகமா நம்ம ஆன்மீகத்தை அனுபவிச்சோம்னா நம்ம சச்சித் ஆனந்தம். இதுதான் அதுதான் சொல்ல வர நிச்சயமான ஆன்மீக ஆத்மா. தவறான கண்ணோட்டத்தை முறியடித்தல், அதாவது ஒருமைவாதம் பற்றி கருத்து. பகவானுக்கு உருவம் இல்லை, இந்த இடத்துல பகவானுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றது அது அதர்மம். நிறைய பேர் உருவமற்ற நிலையை வணங்குவாங்க. பாத்தீங்கன்னா ஒரு ஜோதியை வணங்குவாங்க,
அதே மாதிரி உருவமே இல்லாம ஒருத்தரை வணங்குவாங்க. இதெல்லாம் ஒரு தத்துவம் மூலியமா சொல்லப்பட்டது. ஒரு தத்துவத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லப்பட்டது. அந்த தத்துவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க செய்வாங்க. அது எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திரும்பவும் இங்கதான் பிறப்பாங்க. அந்த ஆத்மா திரும்பவும் இங்கதான் பிறக்கும். அதுவும் முக்தி முக்தி கிடைக்காது, உயிர்லோகம் போவார். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நீரை வணங்குவார், நெருப்பை வணங்குவார், காற்றை வணங்குவார். ஒரு அதை வாயு புத்திரன் போது காற்றை வணங்குவார். அக்னி பகவான் போது பாத்தீங்கன்னா சூரியனை வணங்குவார், அக்னி பகவான் சூரிய பகவானை வணங்குவார், இவங்கெல்லாம் வணங்குவார். ஸோ அந்த மாதிரி தேவர்களை வழிபாடு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், உயர்லோகம் தான் போவோம். திரும்பவும் நம்ம இங்கதான் வருவோம். தேவர்கள் வழிபாடு பண்ணா திரும்பவும் நம்ம இங்கதான் பண்ணுவோம். அதுதான் சொல்ற ஒருமைவாதம் பற்றி கருத்து தவறான கண்ணோட்டத்தை நம்ம முடிவெடுக்கணும். அப்ப நான் யார்? இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப நாம யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு நாமம் இருக்கு. இந்த உலக சார்ந்த ஒரு நாமம் இருக்கு. இப்ப எனக்கு கேட்கறதுனா சிங்க பலராம தாஸ் அப்படின்னு நம்ம குருமகாராக இருக்கு. சீங்கள் பேரு சிந்தாரா. இந்த உடலோட இருக்கிறதுன்னா இந்த உடல் உடலை விட்டு ஆத்மா போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? பிணந்தான் சொல்லுவாங்க. இல்ல, உடலை விட்டு வெளியே போச்சுன்னா பிணந்தான். அப்ப நாம யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா தான். நாம உடல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நாம பந்தப்படுவோம். ஆத்மா சொன்னா பந்தப்படமா. அப்ப உண்மையானது என்னன்னு பாத்தீங்கன்னா நாம எல்லாமே ஜீவாத்மா தான். நம்ம அதுதான் நம்முடைய பிரம்மசௌரியா சம்பிரதாயத்துல எல்லா ஆட்கள் ஏதோ வயசுல மூத்தவங்க, இளையவங்க, சின்ன குழந்தையா இருந்தா கூட சில அது அதாவது ஆம்பளையா இருந்தாலும் செய்யலாம். பிரபுத்தினா கூட்டம் சின்ன குழந்தையா இருந்தா சரி, 4 வயசு குழந்தையாலும் சரி, 90 வயசு வயது மூத்தவங்க இருந்தாலும் சரி, பிரபுத்தினா எல்லாருமே சமம். எல்லாருமே ஜீவாத்மா தான். மாதாஜின்னு அப்படித்தான், பிரபுஜின்னு அப்படித்தான். புரியுங்களா? அப்போ நாம உடல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நாம நிறைய விஷயங்கள்ல மாற்றம் இருக்கும். ஆனா ஜீவாத்மான்னு சொல்லி பாருங்க, அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய மாற்றங்கள். என்ன மாற்றங்கள்னா ஆன்மீக சம்பந்தமான மாற்றங்கள் இருக்கு. இப்போ நம்ம என்னோட பேர் நம்ம சொல்லிட்டோம் இல்லைங்களா? இப்ப என் உடலை வச்சு நம்ம கூப்பிடுறாங்க, உடலை வச்சு கூப்பிடுறாங்க, நாமத்தை வச்சு கூப்பிடுறாங்க. என்ன ஒரு ஆள் திட்டுறாரு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, நான் பௌதிகத்துல உடல்ல இருக்கும் போது உடல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவரை நாசிக்கிறோம். நீ ஏன் திட்டுற, என்ன பண்ண, என்ன திட்டுற? அப்ப நானும் கடமைதான் பேசுறேன், தேவையில்லாத விஷயங்கள் பேசுறோம், அவரும் தேவையில்லாத விஷயம் பேசுறாரு. அப்போ பிரச்சனை. அதே நான் இந்த உடல் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கிட்டேன், நான் இந்த உடல் இல்லை, நான் ஆத்மா அப்படின்னா கர்ம யோகிகள், அறிஞர்கள், மகான்கள் அப்படிதான் செயல்படுவாங்க. நீ யார் திட்டுற, என்ன திட்டுற? இந்த உடலை தான் திட்டுற, இந்த உடலுக்கான செயலை தான் திட்டுற அப்படின்னு யாரு? மகான்கள், கர்ம யோகிகள். கருமிதான் என்ன பண்ணுவான்னா, நீ என்னடா திட்டின, என்னடா அடிக்க வர, ஏன்டா கோவப்படுவோம். அப்ப என்னங்க இந்த கரிகாலத்துல அந்த மாதிரி எப்படிங்க பேச முடியும் அப்படின்னா, தப்பு நாம செஞ்சோம்னா தப்பு செய்யலைன்னா நம்ம கர்மா அந்த விலகி போயிட்டே இருக்கும். பொதுவாவே விலகி போயிட்டே இருக்கும். இது உண்மை. அந்த தத்துவம் மூலியமா படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கும். அப்ப நான் யாருன்னு சொல்ல போது பாத்தீங்கன்னா நாம எல்லாருமே ஆத்மா தான். உடல் சம்பந்தப்படும் போது பாத்தீங்கன்னா நாம திருப்பவும் பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழும். இது ஏன் பகவான் இங்க கோடிச்சு காட்டுறாருன்னா, அர்ஜுனனுக்கு, அர்ஜுனா நீ பாக்குற பீஷ்மரை ஆத்ம ரூபத்துல பாரு. நீ உடலால பார்க்கும் போது பார்த்தா உனக்கு தாத்தாவா இருக்கிற, வயிற்றுல மூத்தவரா இருக்கிற. ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா உனக்கு அவருக்கு ஒரே சமம் தான். எல்லா உயிரினங்களும் ஒரே சமமாக பாரு. எல்லா ஜீவாத்மா ரொம்ப பாத்தீங்கன்னா எல்லா உடல் தான் மாற்றம் இருக்கே தவிர, மனுஷனா பிறந்திருக்கான், மிருகமா பிறந்திருக்கான், மரங்கிரியா பிறந்திருக்கான், தேவரா பிறந்திருக்கான், ஏதோ ஒரு உருவத்துல இருக்கிறான் அவன். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா எல்லாருமே சமம் தான். அப்ப அந்த கண்ணோட்டத்துல பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருமே நம்ம சம கண்ணோட்டம் தான் பார்ப்போம். அப்ப ஆத்மா தான் இம்பார்ட்டன்ட், ஜீவாத்மா தான் முக்கியத்துவம். உடலால சம்பந்தப்படும் போது நாம பந்தப்படும்.
அப்ப ஆத்ம விஞ்ஞானம் கொண்டு வைப்பாங்க. இப்ப மரணத்திற்கு அருகில் அனுபவம், உடலை விட்டு வெளிவந்த அனுபவம், பூர்வ ஜென்ம நினைவுகள். இப்ப மரணத்திற்கு அருகில் இருந்த அனுபவம் பாருங்க, அதையும் சொல்லிட்டே போலாம். யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும். மரணத்துக்குள்ள அருகில் அந்த யாராவது இறக்குற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இறந்துருவாங்க, சொல்லுவார் டாக்டர் சொல்லுவாரு இறந்துட்டாங்க, கொஞ்சம் பார்த்தா உயிர் வந்துடும். அந்த மாதிரி நிறைய பேர் அது மாதிரி லட்சத்துல ஒரு ஆள், கோடியில ஒரு ஆள், அந்த மாதிரி யாராவது ஒரு ஆத்மா அந்த மாதிரி அந்த மாதிரி ஆத்மாவை ஹரே கிருஷ்ணா பிரபு, நான் 8 மணி கிளாஸ்ல ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த மாதிரி ஆத்மா கிட்ட வந்து நீங்க பேசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, நிறைய அனுபவம் சொல்லுவாங்க. என்ன அனுபவம் பாத்தீங்கன்னா, அந்த மரணம் அடையும் போது, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருந்தாரு இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருந்தாரு இருக்காரு, எல்லா ஸ்டேட்லயும் இருக்காரு, அதர் கண்ட்ரிலும் அது மாதிரி யூசர்ஸ் நிறைய இருக்கு. அப்போ அவங்கள அனுபவத்தை நம்ம கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்றாங்க. யாரோ 4 பேர் வந்தாங்க, ரொம்ப ஆள் ரொம்ப பயங்கரமா இருந்தாங்க, வந்து ஏதோ ஒண்ணு எங்க பைய பிடிச்சி இழுத்துறாங்க, ஒருத்தன் பயிரை கரிசல போட்டு வலிக்கிறான், ஒருத்தன் போறாங்க. எங்க இழுத்துக்கிட்டு ஒரு 3 ஏணி மாதிரி இருக்கு லேடர், ரோப் லேடர்ல பிடிச்சி என்னை இழுத்து மேல பேசணும். நான் மேல போன உடனே கீரை சாப்பிட போட்டாங்க. அதை சாப்பிடுறேன், வாயில உச்சம் போதுதான் பாக்குறேன், சாப்பிட்டு பார்த்தா இது நம்ம ஊர்ல வந்து கீரை சாதம் சொல்றோம், அவிச்சு கீரை. நம்ம அகண்ட பாரதத்துல கீரை சாதம் பாரதி சொல்றோம். யூஎஸ்ல எவ்வளவு வீடியோ எடுத்துட்டாங்க. இதுதான் எல்லா உலகத்துல எல்லா இடத்துலயுமே ஒரே மாதிரிதான் சொல்றாங்க, இந்த உயிர் விட்டு திருப்பி உயிர் வந்த ஆத்மாக்கு, அந்த உடல உள்ள ஆத்மா. இன்னொன்னு ஒரு ஒரு நம்ம அகண்ட பாரதத்துல நடந்த விஷயம், மகாத்மா காந்தி திருவிழா அவர் இருக்கும்போது, அப்ப அந்த காலகட்டத்துல மதுரால ஒரு சம்பவம் நடந்தது. மதுரா வந்து ஒரு 80 கிலோமீட்டர், என்னோட கூகுள சர்ச் பண்ணி பார்க்கலாம், கிடைக்கும். இது உண்மை சம்பவம், நம்ம இந்தியாவில் நடந்தது. அப்ப அந்த நேரத்துல அது மகாத்மா காந்தி என்ன சொல்றாருன்னா, இதை முதல்ல ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி விசாரிங்க, அது என்னன்னு விசாரிங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல ஒரு ஒரு தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறகு. அந்த பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஒரு 4 வயசு கிட்ட ஆகும்போது அது பேச ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த தாய் தந்தையை வச்சு விலகப்பாரு. அப்போ அந்த குழந்தை ஏன் விலகுதுன்றது அவங்க ஒண்ணுமே புரியல, எதுக்கு விலகுது, அது வந்து அழுது ஒரு மாதிரி பண்ணுது. அதுக்கு பேச ஆரம்பிச்ச உடனே அது சொல்லுது, நீங்க எங்க அப்பா அம்மாவே சரியாது, நாங்க தான் உங்களை பெற்றோம், நாங்க தான் இது பண்ணி, நாங்க தான் உங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லு. அவங்க சொல்றாங்க, அந்த குழந்தை பேச மாட்டேன், எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு கணவர் இருக்கிறார், எனக்கு மாமியார் இருக்கிறாங்க, இது நீங்க எங்க அப்பா அம்மாவே கிடையாது அப்படின்னு. அந்த எத்தனை வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை சொல்லுது, இது என் ஊரே கிடையாது அப்படின்னு. அப்போ அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே முடிக்கிறாங்க, என்னப்பா இது இந்த குழந்தை இந்த மாதிரிலாம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல பஞ்சாயத்து தலைவர். இது அப்படியே 1 வருஷம் 1 வருஷம் போகுது. இது எல்லாருக்கும் பெரிய பெரிய அதிகாரிலாம் தெரிஞ்சுட்டு, அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி அந்த வெள்ளக்காரங்க எல்லாம் தெரிஞ்ச உடனே இது சமூக போட்டு விசாரிச்சு ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ அந்த குழந்தைய பேசுறாங்க, ஒரு 5 வயசு 6 வயசுல ஆகும்போது பேசுறாங்க, அம்மா நீங்க சொல்றது வந்து எனக்கு புரியல, சரி நீங்க வந்து ஆக்சுவலா வந்து மறுஜென்மத்தை பத்தி நீங்க அதை முன் ஜென்மத்தில் நடந்துட்டு சொல்ற மாதிரி தெரியுது, சரி உன்னுடைய விஷயம் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சொல்றேன், இந்த பொண்ணு சொல்றேன், இந்த ஊருக்கு சொல்றேன், நான் போன ஜென்மத்துல இவருக்கு இன்னாருக்கு நான் கணவரா இருக்கிறேன், அந்த கணவர் பேரு சொல்லுது, அவர் என்ன உத்தியோகம் பார்த்தாருன்னு சொல்லுது, அவங்க மனைவி அவங்களுடைய மாமனார் மாமியார் பேர் இருக்குது, எனக்கு வீட்டு விலாசம் சொல்லுது, இதெல்லாம் சொல்லுது.
சொன்ன உடனே அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த விலாசத்துக்கு அந்த தாய் தந்தையர் வந்து ஒரு லெட்டர் போடுறாங்க. உங்க பேரு அவங்க பேரு அந்த பொண்ணு சொன்ன பேர் எல்லாம் போட்டு அனுப்ப அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க, இது என்னுடைய பேர் தான், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே இதுல இருந்து என்ன பண்றாங்க, ஒரு கமிட்டி செய்ய போறாங்க, குழந்தை கூட்டிகிட்டே போறாங்க, தாய் தந்தையர் போறாங்க. அவங்க அங்க இருக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு 250 கிலோமீட்டர். அப்ப அங்க போறாங்க. அங்க போய் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பொண்ணு அந்த ஊருக்குள்ள ரொம்ப இதுதான் என்னுடைய என்னுடைய கணவர் இருக்கு, என் ஊர் வந்து இங்க ஒரு 4 ஊர் தள்ளி இருக்கு. இது அப்ப சொன்னா அந்த தெருவுல போகும்போது கரெக்டா இருக்கு, எங்க வீட்டுக்கு வெளிச்சாப்புல ஒரு கோவில் இருக்கு, அந்த அடையாளம் சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா அங்க இருக்கு. 6-5 குழந்தை, இவங்களுக்கு அவங்களும் குறைஞ்சி 250 கிலோமீட்டர் தள்ளிடுறாங்க, சின்ன குழந்தை என்ன தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா. இப்போ அந்த கரெக்டா சொல்லுது இந்த லேண்ட்மார்க்குலாம், அதான கரெக்டா அந்த வீட்டு வாசல்ல போய் நிற்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த வீட்டுல அந்த முன்னாள் கணவர், அது போன ஜென்மத்தோட கணவர் வந்து வரவேற்கிறார். உள்ள இருக்கிறவங்க சொல்லிட்டு பாருங்க. அப்போ வந்து சொல்றாங்க, இந்த குழந்தை தான் எனக்கு இல்லை பிறந்தது, ஆனா இப்போ வந்து உங்க பேரு, உங்க அப்பா அம்மா பேரு எல்லாரும் சொல்லி சொல்லுது, உங்க மனைவி பேரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவரை கேட்கறாங்க. அவர் பொண்ணு சொன்னாதான் சொல்றாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா ஆயிடுச்சு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ அவர் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க 2 பேருக்குள்ள நடந்த விஷயங்கள்லாம் அங்க பேசுறாரு. ஒண்ணுக்கும் அந்த பழைய அந்த அந்த ஆளுக்கு குழந்தை சொல்லுது. அப்ப குழந்தை சொல்லுது, அந்த ரூம்ல ஒரு மூலையில ஒரு ஒரு ஏதோ டப்பால வந்து காசு நான் போட்டு வைப்பேன் அப்படின்னு, இது என் கணவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அது உண்மையை வச்சுக்கிட்டாரு. இது மாதிரி நிறைய ஒரு அந்த அவருக்கும் அந்த மனைவிக்கும் நடந்த, முன்னாள் மனைவிக்கும் அந்த அவருக்கு நடந்த விஷயங்கள்ல இந்த குழந்தை கரெக்டா சொல்லுது. அப்புறம் அவரால் ஜீர்ணிக்க முடியல, அவர் நம்ப முடியல அவரால். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அந்த அம்மா குழந்தை சொல்லுது, அவர்கிட்ட நான் போய் தனியா பேசணும், நாங்களே இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அந்த ஊர் கலெக்டர் வந்தார், இந்த ஊர் கலெக்டரும் வந்துட்டாங்க, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ சரி அவர் என்னதான் அந்த குழந்தை பேச சொல்றாங்க, அப்படி பேசுறது அவங்க பேசணும் தான் அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போ அந்த குழந்தை பேசிட்டு அவர் நம்ம 2 பேரும் திருமணமான பேரு ஒரு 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 ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம், நான் இறந்தா மறுமணம் பண்ணிக்க கூடாது, நீங்க இறந்தா நான் மறுமணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஒப்பந்தம் போடுறேன், ஆனா அது நீதிக்கு அப்படின்னு குழந்தை வந்து அவரை கேட்குது. இது வந்து சாந்தி முகூர்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம், இது என் மனைவிக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும், அது அப்படியே நிற்கிறார், நடிச்சுட்டு இருக்கிறார், இந்த ஒப்பந்தத்தை நீங்க இருக்கீங்களா. இப்ப அவரு திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு வெளியே வந்துருக்கு. வெளியே வந்த உடனே அவர் வந்து அந்த விஷயம் அந்த அந்த கணவரே சொல்றாரு, அந்த குழந்தை பேசிட்டு இது உண்மைதான், எனக்கும் மனைவிக்கும் உள்ள நடந்த விஷயம் சொல்லுது, இது வந்து இந்த குழந்தை வந்து என்னுடைய அதாவது முன்னாடி உள்ள ஜீவாத்மா தான் அப்படின்றது சொல்றாரு. அப்புறம் உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, ஒரு குழப்பமா வராங்க, இப்போ இந்த குழந்தை இங்க இருக்கணுமா இல்ல அவங்க போகணுமா அப்படின்னு ஒரு 2 கலெக்டருக்கும் ஒரு லெட்டர் போட்டு தீர்மானம் பண்றாங்க. தீர்மானம் பண்ணிட்டு அப்படி சொல்றாங்க, நீங்க அந்த குழந்தைகிட்ட தான் கேட்கணும், முடிவு பண்றது அந்த குழந்தை தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு. அப்ப அந்த குழந்தைக்கு கேட்கறாங்க, அம்மா நீ இங்க இருக்க போறியா, ஏன்னா 24 மணி நேரம் உங்க அம்மா அப்பா கிட்ட இருக்கும் போது நீங்க இவரை பத்தி தான் சொல்லிட்டே இருக்கிற, இவர் நினைப்பாவே இருக்கிறது, அதனால இங்க இருக்க போறியா இல்லைன்னா ஒரு தாய் தந்தை கிட்ட போறியா, இப்ப உள்ள தாய் தந்தை போறியா. உடனே அந்த குழந்தை சொல்லுது, நான் அவருக்கு இருக்க மாட்டேன், ஏன்னா அவர் அந்த ஒப்பந்தத்தை நீங்கிட்டாரு, அவருக்குன்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க, அவருக்குன்னு ஒரு குழந்தைங்க இருக்கு, அதனால நான் இங்க இருக்க மாட்டேன், என் தாய் தந்தை அவங்க கூட நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களுக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா மறு ஜென்மம். நமக்கும் அப்படிதான். எப்படி பாத்தீங்கன்னா இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, திடீர்னு நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், திடீர்னு பிரச்சனை சால்வ் ஆயிடும். நம்ம பிரச்சனை என்னடா இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, நம்ம பணம் பிரச்சனை வந்துச்சு, அவர் நம்ம ஒரு மாதிரி இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில மாத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா தெரியாது. அது ஏன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா
போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தினாலதான் அந்த அந்த பலன் வந்து நமக்கு அனுபவிக்கிறோம். அதே அந்த பாவத்தை செஞ்சுருந்தோம்னா அதே பாவத்தை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கிறோம். இது எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சூட்சம உடலாலதான். அந்த சூட்சம உடல் சொன்ன பாத்தீங்களா, சூதல உடல் அழிஞ்சு போச்சு. ஆனா கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் பத்தீங்களா, மனம் சுற்றி புரியாதான். நம்ம செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு உடல் கிடைச்சிருக்கு. அந்த உடலோட அந்த பிரதிபலிப்பு இந்த அந்த சூட்சம உடல் இங்க வந்துடும், இந்த உடல்ல வந்துடும். இப்ப கிடைச்ச உடல் இந்த இந்த ஜென்மத்துல கிடைச்ச உடல் வந்துடும் இந்த சூட்சம உடல். அது அப்ப என்ன சொல்லி இருந்தாலும் மனம். அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த வாழ்நாளிலே இறக்கும் தருவாயிலே என் நாமத்தை சொல்லு. என் நாமத்தை நீ சொன்னா நீ 1000 பாவங்கள் செஞ்சாலும் சரி உனக்கு நல்ல உடல் கிடைக்காது. இது 6ஆம் அத்தியாயத்துல படிக்கணும். நிறைய பாவங்கள் பண்ணிட்ட கூட உனக்கு அடுத்த உடல் கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா நீ இறக்கும் தருவாயிலும் என் நாமத்தை சொன்னதுனால மறு ஜென்மத்துல நீ வந்து ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல இது மாற்றம் இல்லை. ஒரு நல்ல உடல் கிடைச்சிடும். நல்ல உடல் கிடைச்ச பிறகு அந்த சூட்சம உடல் கடைசியான என் நாமத்தை சொன்னதுனால அந்த பிறவில என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்து அந்த பிறவில உனக்கு கண்டிப்பாக முக்தி கிடைக்கின்றது. 6ஆம் அத்தியாயத்துல சொல்றாரு பகவான் அர்த்தாங்க. பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இன்னொரு கதை இருக்கு பாருங்க. நீங்க ஸ்ரீமதி பாகவதம் இந்த படத்துல பாருங்க. அஜிமிலான் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்தவர், ஒரு நல்ல வைஷ்ணவ குலத்துல. அவருடைய குரு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வழிநடத்தார். அவர் தாய்தன் பேரு அவ்வளவு அழகா வழிநடத்தினாங்க. அவரும் நல்லபடியா. அப்போ அவர் தாய்தன் சொன்னாங்க, காட்டுக்கு போய் கர்ப்புளியை பறிச்சுப்பா. அப்போ கர்ப்புளியை பறிச்சுட்டாரு. காட்டுக்கு போனாங்க. போன இடத்துல ஒரு வேசியும் ஒரு ஆதரவும் ஊடலை பார்த்தாரு. அந்த ஊடலை பார்த்த உடனே அந்த பெண் மேல அந்த வேசி மேல மோகம் வந்து சதா நேரமும் அந்த பெண்ணையும் நினைச்சிட்டு கடைசியில் அந்த பெண் கூடவே அவரு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சார். அப்ப உண்மையான பிராமண குலத்துல பிறந்து ஒரு ஆச்சாரிய மூலம் ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தவர், நல்லா ஒரு இது பண்ணிட்டு இருந்தவர், கடைசியில் என்ன ஆச்சு, ஒரு வேசி கூட தொடர்பு வந்ததுனால போல திருடுறது, பொய் பேசுறது, மாமிக்கு முன்றது, எல்லா தவறும் சண்டால புத்தியில போயிட்டார். ஏன்னா நாம எங்க உறவாடு இருக்கும் பாருங்களேன், ஒரு வேசிக்கிட்ட அந்த வேசிக்கிட்ட குணம் என்ன குணம் இருக்குமோ அந்த குணம் அப்படியே அவனுக்கு வந்துச்சு. அப்ப அவன் பிறந்தது என்ன ஆச்சு, பிராமண குலத்துக்கு போய் சண்டால புத்தியில போயிட்டான். அதற்குள்ள ஒரு 10 குழந்தையும் பெற்று வச்சுட்டான் அந்த வேசிக்குடியே. அதுல 10வது குழந்தை தெரியாதனமா அந்த குழந்தைக்கு நாராயணன் ஒரு பேரை வச்சுட்டான். நாராயணன் வச்சு இல்லாம அந்த குழந்தை மேல அவ்வளவு புரியும். இந்த குழந்தை எப்ப பார்த்தா நாராயணா வாடா, சாப்பியாடா, தூங்கியாடா, விளையாண்டாடா, போனியாடா, வந்தாடா, இப்படியேதான் இந்த குழந்தை மேல அவ்வளவு பார்த்தோம். இப்படியே 88 வருஷம் ஓடி போச்சு அவன் லைஃப். அவனுக்கு யமலோகத்துல வந்து யமராஜர் சொல்லிட்டாரு, தேவி அவனுக்கு சீசனாவா அப்படி. யமராஜன் வச்சாங்க, வீட்டுல அப்படி கிடக்கலாம், நோய் வாய்ப்பு அப்படி கிடக்கலாம். ஏன்னா அப்படித்தானே, இறப்பும் முதுமை நோய், இந்த 4 சக்கத்துல நம்ம எல்லாருமே இருப்போம். இறக்கம் தருவாயில எல்லாருக்குமே அதை கஞ்சாங்க, இப்படி கிடக்கலாம், நல்லா கிடக்கலாம். வந்து நிக்கிறாங்க 4 பேர், பயங்கரமா நிக்கிறாங்க. ஒன்ன பார்த்து பறிச்சுட்டான். உடனே என்ன கூப்பிடுறான், அவங்க தாத்தா, அவங்க அப்பா அம்மா அவங்கள சொன்னாங்க இல்லையா, யமதூதர்கள் வருவாங்க, வந்து நீ பாவம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கொடூரமா தீர்த்துட்டு போவாங்க. அவன் அழிஞ்சிட்டான். ஏன்னா வேதம் படிச்சவன், ஒரு பிரம்மச்சாரம் இருந்தவன். ஏசுகிட்ட தொடர்புனால அதெல்லாம் மறந்துட்டான். இப்ப ஞாபகம் வரும். உடனே என்ன பண்றான் தெரியுமா, அவனுடைய பையனை கூப்பிடுறான், நாராயணா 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 என்னை காப்பாத்துறா, நாராயணா காப்பாத்துறா. என்னடா நாராயண கூப்பிடுற அப்படின்னு சொல்லி திருப்பி வலிக்கிறான். பாத்துக்கிற போட்டு வலிக்கிறான். திரும்பி பாக்குறான், பார்த்தா இங்க விஷ்ணு தூதர்கள் வந்து நிற்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கிற பரமாத்மா
ரூபத்துல நிக்கிறாங்க ஒரு கையில ஜடம் ஒரு கோயில் கண் கட்டணம் தாமரை மலரோட நிக்கிறாங்க 4 பேர் விஷ்ணு பூஜர்கள் நிற்கிறாங்க. அப்ப 2 பேருக்கும் இங்க போட்டி நடக்குது, சண்டை நடக்குது, வாக்குவாதம் நடக்குது. யாருக்கும் யம தூதர்களும் விஷ்ணு தூதர்களும் இவனை கொண்டு போக கூடாது இந்த ஆத்மாவை. ஏன்னா கடைசியில பகவானுடைய நாராயண நாமத்தை சொல்லிட்டான். உடனே அவன் யம தூதர்கள் சொல்றாங்க, ஐயா அவன் நாமத்தை சொன்னது பகவான் நாமத்தை சொல்லல, அவனுடைய பையன் 10வது குழந்தையில அவன் பையன் பேரு நாராயணன், அதுதான் கூப்பிட்டான். அவன் யாரை கூப்பிட்டாலோ என்ன கூப்பிட்டானோ அதெல்லாம் தெரியல, நாமத்தை கூப்பிட்டாங்க. அதனால உங்களுக்கு கூட்டும் போது சரி சொல்லிட்டாங்க. ஒரு வாக்குவாதம் நடக்குது 2 பேருக்கு. அது ஒரு புக்ல பிரபுபாதா எழுதியிருக்காரு, அற்புதமான புக்கு. எனக்கு ரொம்ப அற்புதமான புக்கு. 4 கிளாஸ் எடுத்தோம், 3 கிளாஸ் எடுத்தோம், 3 கிளாஸ் எடுத்தோம். ரொம்ப அருமையான புக்கு. அங்க 2 பேருக்கும் அவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அப்புறம் யமதூதரே வந்துட்டார், யமராஜனே வந்துட்டார். அப்புறம் யமராஜன் சொல்றாரு, அவர் தூதர்கிட்ட யாராவது பகவான் நாமத்தை சொல்லிட்டாங்கன்னா அவன் கூட்டு போகிறார், விட்டு வந்துடணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்துருக்காங்க. இது எல்லாம் அர்ஜுன் பெட்ல இருந்து பார்த்துட்டே இருக்கலாம். நாம எந்த குளத்துல பிறந்தோம், என்ன சண்டால புத்தியில போய் கடைசியில இந்த மாதிரி கதியில ஆயிட்டாங்க சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணான். ஃபீல் பண்ணிட்டு அப்புறம் விஷ்ணுல சொல்றாங்க, இது 2வது சான்ஸ் கொடுக்குறாரு பகவான், நீ நாமத்தை சொல்லிட்ட பகவான் நாமத்தை. அதனால இல்லாத ஹரிபக்தியோட இருந்து முக்கியத்தான வழி கண்டுபிடிச்சிட்டே இல்லையா, தெரிஞ்சுட்டு இல்லையா, இந்த உடலை வச்சுட்டு இது வாழ்ந்துட்டு பகவான் போறான். இதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, ஹரிபக்தியோடு ஆத்மத்தை உணர்ந்து பகவான் ஹரிபக்தியோட இருந்து செயல்பட்டு கடைசியில பரமாத்மா ரூபத்துல பரமாத்மாவே கூட்டும் போறாரு. நான் திருப்பி விஷ்ணுத்தோட அவரை கூட்டும் போறார். ஏன் சொல்றேன்னா, அந்த இறக்கும் தருவாயில தான் நமக்கு அந்த உணர்வு வரும். ஏன்னா உடல் இருக்கிற வரைக்குமே மோகத்திலே இருக்கும், காமத்திலே இருக்கும். ஏன்னா உடல் அப்படிப்பட்டது, அப்படியே நம்மளை கொண்டு போகும். இந்த உடல் அப்படிதான் கொண்டு போகும். சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா பகவானுடைய பிரசாதமே இருந்தா கூட சரி, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் நல்லா இருக்கு, கொஞ்சம் காரமா தான் இருக்கு, ஏன்னா இந்த நாட்டு. ஆனா இது பகவானுடைய பிரசாதம் உணர்ல பாருங்க அவன். ஆனா அதே கர்மயோகியா இருந்தானு வச்சுங்களேன், பகவானுடைய பிரசாதம் அவருடைய எச்சம் இது அப்படின்னு நினைப்பான். ஆனா இந்த உடல் என்ன பண்ணும், ருசி சுவை பார்க்கும். உடனே சொல்லுவான், இதே ஸ்ரீரங்கத்துல உள்ள பதை கொடுப்பாங்கப்பா, டேஸ்டா இருக்கும் பாருங்க. அதே ராமேஸ்வரத்துல போனா அங்க போனவங்க அங்க டேஸ்ட் பண்ணா அது ஒரு டிஃபன் டேஸ்ட் இருப்பான், இந்த கோயில் டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தவிர அது பகவானுடைய பிரசாதம் சொல்ல மாட்டாங்க. திருப்பதி லட்டு அருமையான லட்டு டேஸ்ட் அவ்வளவு டேஸ்ட் பண்ணுவாங்க, ஆனா அது பகவானுடைய பிரசாதம் சொல்ல மாட்டாங்க. அது ஏன்னா இது அப்படிதான் இருக்கும் அந்த உடம்பு. அதே ஆத்ம ரூபத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, அது பகவானுடைய பிரசாதம் நினைப்பான். அதான் உண்மை, அதான் நினைப்பான். சரிங்களா? அப்ப உடலை விட்டு அனுபவம் தெரிஞ்சுக்கிட்டோம், மறுஜென்மத்தோட நினைவுகள் நமக்கு இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த சூதல உடல் தான் அழிஞ்சு போச்சே தவிர சூட்சம் உடல் அழியாது. வேற உடல் கிடைக்கும் போது சூட்சம் உடல் அழியாது. வேற உடல் நமக்கு இல்ல, நம்ம நேரா பகவான் கிட்ட தான் போறோம்னா அதிபக்தியோட இருந்தனால இந்த சூட்சம உடல் சூதல உடல் இங்கேயே அழிஞ்சு, ஆத்மா மட்டும்தான் பகவான். சரிங்களா? 16 ஸ்லோகம், ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். ரொம்ப இதுல நிறைய உத்வேகத்தை உடனோட ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா. இந்த ஸ்லோகத்தை देहिनोऽस्मिन् यदा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिरस्तत्र न मुह्यति. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா மாதா. தேகத்தை உடைய உடல் சிறுபகுதி இளமை முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் தருவது நிதான புத்தியுடன் இது போன்ற மாற்றத்தினால் தெரிவிப்பதில்லை. இந்த ஸ்லோகம் பாருங்க, நமக்கு இது நம்ம என்ன சொல்லணும், ஆத்ம தத்துவத்துல என்ன உணர்ந்துக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் பாத்தீங்கன்னா சிறுவயது இளமை முதுமை இதெல்லாம் நம்ம அது வரும், மாறிக்கிட்டே தான் போகும். அதுல எந்த விதமான மாற்றமே நம்ம ஒண்ணும் தடுக்க முடியாது. இல்லைங்களா?
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா அடுத்த செகண்ட் என்ன ஆகுதுன்னு நமக்கு அடுத்த செகண்ட் மாறி மாறி தான் போயிருக்கும். திருப்பி வருமா அந்த செகண்ட் வரவே வராது இல்லைங்களா? இறந்த காலம் இறந்த காலம் தான், நிகழ்காலம் நிகழ்காலம் தான், எதிர்காலம் எதிர்காலம் தான். அப்போ உடல் வந்து பாத்தீங்கன்னா இது வயது, இளமை, வாலிபமா இருக்கும், அதுக்கப்புறம் முதுமை கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி இறப்புனா இறப்பு உண்டு, முதுமை உண்டு, நோயும் உண்டு. இந்த நாலுமே உண்டு. இது எதுவுமே யாராலும் மாற்றவே முடியாது. இந்த பிரபுபாதா கூட பாருங்க, ரமண ரிஷி கூட பாருங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே கர்மா கிடையாது. கர்மா யாருக்குமே கிடையாது. மகான்கள் எல்லாம் கர்மாவே கிடையாதுன்றாரு பகவான். ஆனாலும் அந்த உடல் சம்பந்தப்பட்ட இருக்கனால அந்த நோய் வந்துதான் ஆகும். சரிங்களா? அந்த உடல் மூலமும் நோய் வந்துதான் ஆகும். அதே மாதிரி உடல் வந்து பாத்தீங்கன்னா முதுமை வரதான் செய்யும். ஆனா ஆத்மாக்கு அது கிடையவே கிடையாது. ஆத்மாக்கு வந்து வயசே கிடையாது அது. ஏன்னா அது நிச்சயமானது. இதை யாரு உணர்றாங்களோ அவன் தான் கர்ம யோகி ஆகும். அதான் சொல்ற நிதான புத்தி திகழ்த்து. பட்டினத்தார் பாடுவார், நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. மகான்களும் ஆழ்வார்களும் சரி, நம்ம நாயன்மார்களும் சரி, நம்மளுடைய மகாத்மாக்கள் தான் பார்த்தீங்கன்னா அழகா பாடிட்டு போயிருக்கிறார் பாட்டு. அம்மாழ்வாரா நிறைய பாடியிருக்காரு. இப்போ ஒரு பட்டினத்தார் பாடின பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். சினிமாலாம் வந்திருக்கு அந்த பாட்டுக்கு. அப்ப பட்டினத்தார் இந்த கிராம வழியா போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது எப்பவுமே கரும்பு வச்சு நடப்பார். கரும்பு வச்சு தான் போயிட்டு இருப்பார். இதே சென்னையில இருந்தவர் தான், திருவள்ளூர்ல தான் அவரோட ஜீவ சமாதி இருப்பாரு, மறைஞ்ச இடம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல வயக்காட்டுல ஒரு ஓப்பன் பிளேஸ், இந்த ஓப்பன் வயக்காட்டுல வந்து இந்த வரப்பு சொல்லுவாங்க தெரியுங்களா, கையில வரப்பு இருக்கும், நடந்து போற பாதை வரப்புன்னு சொல்லுவாங்க. அது மேல தலைவர் அப்போ 2 மாட்டாச்சு போயிட்டு இருக்காங்க அந்த வழியா. அப்ப கேக்குறாங்க, இவரோட கோலம் பார்த்தா ஒரு சன்னியாசி கோலமா இருக்கிறார் பாருங்க, ஒரு சன்னியாசி மகான் மாதிரி தெரிகிறார். ஆனா வெட்ட வெயில அடிக்குது, எங்க மரத்து கீழே ஒதுங்காம இங்க வந்து பர்சன்ட் இருக்காரு இல்லையா? இதுதாங்க மகான். எந்த இடம் இருக்கோ அதான் சொர்க்கம் அவங்களுக்கு. மகான்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு மாட்டாச்சு சொல்றாங்க. இன்னொரு மாட்டாச்சு சொல்றாங்க, நீ என்னத்தை பார்த்த, படுக்கிற ஒரு சன்னியாசி ஒரு வெட்ட வழியில படுத்துட்டு இருக்காரு, ஆனா தலைக்கு சுகமாக அந்த வரப்பு மேல படுத்துக்கிறாரு அப்படின்னு ஒரு மாட்டாச்சு. அவருக்கு இந்த தலைக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்பு மேல தலை படுத்ததுனால பகவான் மாதிரி ஆதிசேஷன் மேல தலை வச்சு படுத்துட்டு இருக்கா மாதிரி மத்த மாதிரி தலகாணி வச்சு படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு மாட்டாய். உடனே அவருக்கு அப்புறம் உணர்றாரு, நாம முற்றும் தெரிந்த சன்னியாசி நாம் நினைச்சுட்டு இருக்கோம். இந்த உடல் சுகத்துக்காக நாம என்ன பண்றோம், அந்த வரப்பு மேல பட்டதுனால அவங்க அந்த மாதிரி இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்படி பாருங்க, அவங்க சொன்னது கிண்டலா சொன்னாங்க. ஒரு மாசாதி நல்லா புகழ்ந்தாங்க. ஏன்னா உடல் அப்படிதான், இந்த உடல் அப்படிதான் அந்த கண்ணோட்டம் தான் பார்த்தோம். இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிதான் கண்ணோட்டமா தான் பார்த்தோம். அப்புறம் பட்டினத்தார் என்ன பண்றாரு, இங்க வரும்போது இந்த சைடுல வரும்போது காஞ்சிபுரத்தில் நடந்த விஷயம். அப்போ ஒரு வீட்டு வாசல்ல ஒரு பிணம், அதை சுற்றி சொந்தக்காரங்க எல்லாம் ஒரே மோலாச்சு டம்மாலாச்சு பூ மாலை எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரே சவுண்ட் எடுத்து பண்ணிக்கிறாரு. அதுக்கு கொண்டாடிக்கிட்டு அதுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியை வந்துட்டு இருக்காரு. பார்த்து சொல்றார், பிணம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வருங்கால பிணங்கள் அழுது கொண்டு இருக்கிறது அப்படின்றார். வருங்கால பிணங்கள் நடனம் ஆடி இருக்குது, வருங்கால பிணங்கள் அழுதுன்றது, வருங்கால பிணங்கள் சந்தோஷமா இருக்குன்றார். ஒரு பிணத்தை சுற்றி வருங்கால பிணங்கள் அழுது கொண்டு இருக்கிறது ஒரு பாட்டு, ஒன்று சந்தோஷமா பேசிட்டு இருக்கு, ஒண்ணு வந்து துக்கமா, அது எல்லாமே பிணன்ற. நாம எல்லாமே பிணம் சொல்றாரு. நம்ம எல்லாமே பிணம் தான், அதான உண்மை. வருங்கால பிணம் நம்ம எல்லாருமே. அதுக்கு எதுக்கு இப்ப அந்த பிணத்தை பத்தி இனிமே அழுதுன்னு இருக்காங்க? இவங்களும் பிணம் தானே அப்படின்னு ரொம்ப அழகா பட்டினதா இருப்பாங்க. இது யாராவது சொல்ல முடியும்? கர்ம யோகியால தான் சொல்ல முடியும், மகான்களை தான் சொல்ல முடியும் இல்லைங்களா? நிதான புத்தியோட திகழ்ப்பதே இல்லை, மரணத்தை பத்தி கவலைப்படுறதே இல்லை. இப்ப கூட பாத்தீங்கன்னா முந்தா நாள் எங்க அண்ணனோட பையன் இறந்துட்டாரு.
இன்னும் பையன் இறந்துட்டாரு, ஹார்ட் அட்டாக், வயசு ரொம்ப சின்ன வயசு, சின்ன குழந்தைதான் இருக்கிறாங்க. அப்போ எனக்கு போன் பண்ணி எங்க சித்தப்பா சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு துக்க செய்தி இறந்துட்டாரு, என்ன பண்ணலாம். சரி ஓகே, பகவான் கிட்ட போய் சொல்லிட்டாரு. சரி ஓகே, என்னப்பா எப்படி சொல்ற, நான் தெரிஞ்சுதான் சொல்றேன்னு இல்ல, இந்த கீதையை படிச்சதுனால, இதை உணர்ந்ததுனால கவலைப்படவே கூடாது. அந்த ஆத்மா அவ்வளவுதான். பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவன் கவலைப்படவே மாட்டான். அந்த குழந்தைய அந்த அந்த அவங்களுக்கு வந்து சின்ன கை குழந்தைதான் இருக்குன்னு தெரியும். சின்ன பெண் அவங்க, இப்பதான் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, 6 வயசு 5 வயசு ஒரு குழந்தை இருக்கு. அப்ப அந்த சின்ன பெண் தானே அவங்க. அப்போ உடலால் சார்ந்த பார்க்கும்போது அந்த குழந்தை சின்ன வயசுலயே கணவனை இறந்துட்டாங்க, ஒரு சின்ன குழந்தைதான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அது நம்ம சாதாரணமா இந்த உடல் சம்பந்தப்பட்டது. ஆனா அது கர்ம யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, பகவான் பார்த்துப்பார். எல்லா ஜீவாத்மா இதயத்திலும் பரமாத்மா இருக்கிறார். அந்த அந்த பெண்ணுக்கு என்ன செய்யணும்ன்றது பகவான் செய்வார். அந்த பெண்ணு என்ன கர்மா பண்ணாலும் அந்த இதை அனுபவிப்பார், அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா அதுவும் பகவான் விடமாட்டார். ஏதாவது ரூபத்துல அந்த பெண் குழந்தைக்கும் சரி, அந்த குழந்தைக்கும் அந்த பெண்ணுக்கும் சரி, ஏதாவது ஒரு வழி கொடுப்பார். இது யார் நினைப்பா? யோசிக்க நினைப்பான். இந்த பகவத்கீதையை படிச்சவன் நினைப்பாங்க, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவன் இது எப்படி உடனே வருமா? இதை படிச்சுட்டு உடனே வந்துருமா? வராது, கொஞ்சமா தான் வரும் இல்லைங்களா? அப்போ இது இயற்கை. இந்த உடல் மாற்றம் வருது இயற்கை, அழிய போற உடல் இயற்கை. இது எதுவுமே மாற்றமே கிடையாது, இது நடந்துதான் இருக்கு இல்லைங்களா? அப்ப நம்ம எதுக்கு நம்ம கவலைப்படணும்? இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஹரிபக்தி தான். நம்ம கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, தாய் தந்தைகளுக்கு, அப்பா சமுதாயத்துக்கு நாம என்ன செய்யணுமோ அது நண்பரையா செஞ்சுக்கிட்டு பகவான ஹரிபக்தியோட இருந்து நம்ம போகணும். பார்த்தீங்களா? இந்த வாழ்நாளே நமக்கு நிற்கிறது, வாழ்நாள் நமக்கு இங்க என்ன சொல்ற பாருங்க. காலத்தின் மாற்றத்தினால் உடல் மாற்றம், மனதில் மாற்றம், உணர்ச்சிகள் மாற்றம், விருப்பங்களின் மாற்றம். ஆனா நான் மாறவில்லை. யாரு மாற மாட்டா? ஜீவாத்மா மாறாது. ஆனா உடல் மாறும், எண்ணங்கள் மாறும், மனதில் மாறும், எல்லாமே மாறும், நம்ம செயல் மாறும், எல்லாம் மாறும். ஆனா ஜீவாத்மா அது மாறவே மாறாது. அது நிச்சயமானது. பகவானுக்கு தொண்டு செய்கிறது மட்டும்தான் அது. அப்புறம் எப்படிப்பட்ட செயலை செய்யணும்? உடலால செய்யலாமா? உடலால செய்யற செயல் என்ன கிடைக்கும்? சந்தோஷத்தை கொடுக்கும். உடலால நம்ம என்ன செய்யறோமோ சந்தோஷத்தை கொடுக்கும். மனதால என்ன செய்கிறோமோ சாந்தி கிடைக்குது. ஆனா அடுத்த நேரம் துன்பத்தை கொடுக்கும். மனதாலையும் உடலாலையும் செய்கிற செயல் துன்பத்தை கொடுக்கும். ஆனா அதே சச்சித்தானந்தமா ஆத்ம ரூபத்துல செஞ்சு பாருங்க, முக்கியமா இருக்கு. சச்சித்தானந்தமா நாம செயல்படும். அது ஆத்மாவுடைய செயல். அது மாறவே மாறாது. காலம் மாறலாம், உடல் மாறலாம், மனது மாறலாம், உணர்ச்சிகள் மாறலாம், நம்ம விருப்பங்கள் மாறலாம். ஆனால் மாறாதது ஆத்மா மட்டும்தான். அப்ப இருமைகளை சகித்துக் கொள்ளுதல். மத நியமங்களை உடல் அசோகரிக்கலாம். இந்த உடலுக்காக தான் நாம செய்யறோம் அந்த செயல் எல்லாமே. இப்ப பகவானுக்கு எதுக்கு பக்தி கொடுக்கிறோம்? இதுவும் ஒரு மோகம் தான். ஏன்னா இந்த சூட்சம் உடலை அழிக்கணும்பா, இந்த உடலை அழிஞ்சிரும், சூட்சம் உடலை அழிக்கணுமே, பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், அப்பதான் அந்த உடல் அழியும், அப்பதான் நம்ம லோகத்துக்கு போகணும். இதுவும் ஒரு மோக பக்தி தான், இதுவும் எதிர்பார்த்து பக்தி தான். அதையாவது கொடுந்தான் பகவான் சொல்றார், இந்த பக்தியாவது கொடுந்தான் சொல்றார். ஆனா அதே கர்மயோகிகள் பாருங்க, மகான்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? பகவானே நீங்க எங்க படைச்சீங்களா படைச்சுக்கோ, பாதாள லோகத்துல படைச்சீங்களா படைச்சுக்கோ, மரமா வைக்கிறியா மரமாவோட படைச்சுக்கோ, எதுவும் படைச்சு. ஆனா உன்னோட பரிணாமத்தை சொல்லணும், உன் ஞாபகமே இருக்கணும்னு சொல்றவன் தான் மோகம் இல்லாத பக்தி, களங்கம் இல்லாத பக்தி, கலப்பட பெற்ற பக்தி கொடுக்குறான். அவன் லோகத்துக்கு வரணும், நான் யாத்திரா வரணும், உன்னை எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்றது இதுவும் ஒரு வகையான மோக பக்தி தான். அந்த மோக பக்தி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நினைக்கிறீங்க இல்லையா, உனக்கு சந்தோஷம். அப்ப இருமையை தவிர்த்துக் கொள்ளணும். மத நியமங்களை பற்றி உடல் அசூரியன். இந்த 3 செயல்பாடும் எதுக்காக? இந்த உடலுக்காக தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 14வது ஸ்லோகம் நாளை முடிப்போம்.
हरे कृष्णा माता जी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद गदाधर श्रीवासादि गौरव हरे कृष्ण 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 हरि हरे हरि राम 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 ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு இன்னும் இந்த ஸ்லோகம் ரொம்ப நல்லா இருக்கும்.